Hi guys, Dubai to Umrah போறதுக்கு பஸ்ல போனா எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் ஆகும், ஃளைட்ல போனா எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் ஆகும், நீங்க கார்ல போனீங்கன்னா எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் ஆகும் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பஸ்ல போறத பார்க்கலாம். பஸ்ல போறதுக்கு 1200 dirham சார்ஜஸ் பண்றாங்க. அந்த 1200 dirhamsக்கு 10 days கொடுக்குறாங்க. அந்த 10 days எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா 5 days மக்காவிலையும் 3 days மதினாவிலையும் நீங்க ஸ்டே பண்ண போறீங்க. பாக்கி இருக்கிற 2 days நீங்க டிராவல்ஸ்ல அதை யூக்கல் பண்ணிப்பாங்க. ஸ்டே பண்றதுக்கான சார்ஜஸ் எதுவுமே நீங்க கட்ட போறது இல்லை. அந்த 1200 dirhamsலயே அவங்க வந்து பாத்துப்பாங்க. ஹோட்டல் அரேஞ்ச்மெண்ட் அவங்களே பண்ணிப்பாங்க. ஃபுட்டு நீங்க தான் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து துபாயில இருந்து உமரா போறதுக்கான பஸ் பேக்கேஜ். நெக்ஸ்ட் வந்து நம்ம கார்ல போனா எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் ஆகும். நீங்க துபாயில இருந்து உமரா செய்ய கார்ல போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள்கிட்ட சொந்த கார் இருக்குன்னு, அப்படி இல்லையா உங்க சொந்தக்காரங்க காரா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அதுல டிராவல் பண்ணலாம். நீங்க சொந்தக்காரா இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்க பாட்ட கார் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இல்ல என்கிட்ட சொந்தக்காரங்க கார் தான் இருக்கு, ஃப்ரெண்டு கார் தான் இருக்கு அப்படின்னா நீங்க என்ஓசி லெட்டர் அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு என் காரை என் ஃப்ரெண்டு ஓட்டலாம், என் உறவினர் ஓட்டலாம் அப்படின்ட்டு பர்மிஷன் வாங்கிட்டு நீங்க அந்த காரை எடுத்துட்டு போகலாம். நீங்க சவுதி பார்டர் ரீச் ஆகணும்னா அங்க போயிட்டு காருக்கு ஒரு இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். கார்ல போறவங்களுக்கு விசா உண்டா இல்லையா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கலாம். கண்டிப்பா நீங்க விசா எடுக்கணும். விசாவோட சார்ஜஸ் பாத்தீங்கன்னாக்கா 450 dirhams வருது. ஃபிளைட்ல போறத பத்தி பார்க்கலாம். ஃபிளைட்ல போறதுக்கு 1700 dirhams சார்ஜஸ் பண்றாங்க துபாயில இருந்து உமரா போறதுக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபுட்டு வந்து அவங்க ப்ரொவைட் பண்றாங்க. ரூமும் வந்து அதுலயும் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. இதுல 5 நாள் நீங்க வந்து மக்காவிலையும் 3 நாள் மதினாவிலையும் நீங்க ஸ்டே பண்ண போறீங்க. பாக்கி இருக்கிற 2 நாள் நீங்க டிராவல் பண்றதுக்கும் கொடுத்துருக்காங்க. இதுதான் டோட்டலா வந்து 10 நாளுக்கு. இதுதான் வந்து இங்க ஓவரால் கொடுத்துட்டு இருக்க பேக்கேஜ். நான் விசாரிச்ச வரைக்கும் இங்க பக்கத்துல உள்ள டிராவல்ஸ்ல விசாரிச்சப்ப இந்த பேக்கேஜ் தான் சொன்னாங்க. இந்த பேக்கேஜ் உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு நம்பர் ஷேர் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறேன். பாய்.